வணக்கம் சொந்தங்களே, இன்றைக்கி நம்ம தீரன் டிராக்டர்ஸில் பார்த்தீங்கன்னா MF 1035 DI டிராக்டரும் 9 கொத்தும் சேல்ஸ்க்கு வந்திருக்கு. வண்டி பார்த்தீங்கன்னா 2005 மாடலுங்க, 35 HP வரும். அப்ராக்சிமேட்டாக 6000 மணி நேரம் ஓடி இருக்கு. ஒரே ஓனர் வண்டிங்க. நார்மல் ஸ்டேரிங், ஷீல்டு பிரேக், சிங்கிள் கிளச் ஆப்ஷனோட அவைலபிளாக இருக்குது. டயர் பார்த்தீங்கன்னா பேக் 30% இருக்குது, ஃப்ரண்ட் ஆஃப் கண்டிஷனில் இருக்குங்க. TN 51 ரெஜிஸ்ட்ரேஷன், புக்கு கையில் இருக்குது, பேப்பர்லாம் பெண்டிங்கில் இருக்குங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 9 கொத்துங்க. கொழுவெலாம் பார்த்தீங்கன்னா 60% கண்டிஷனில் இருக்குது. பெண்டு டேமேஜ்னு எதுவும் கிடையாது, தெளிவாக இருக்குங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை சேல் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனல் எபோட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் இருக்குது. நீங்கள் என்ன நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை நம்ம சேனலில் சேல் பண்ணிக்கலாம். வண்டியும் கலப்பையும் பார்த்தீங்கன்னா கடலூர் அருகில் தாங்க இருக்குது. வண்டிக்கும் கலப்பைக்கும் சேர்த்து என்ன விலை சொல்லியிருக்காங்கன்னா 1,20,000 ரூபாய் சொல்லியிருக்காங்க. இந்த விலையுமே நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து தரப்படும் தாங்க ஓனர் சொல்லியிருக்காரு. டிஸ்கிரிப்ஷனில் ஓனருடைய கான்டாக்ட் நம்பர் தந்திருக்கு. தேவைப்படும் நண்பர்கள் கான்டாக்ட் பண்ணி நேரில் போய் ஓட்டி பார்த்து வண்டி எடுங்க. புக் பேப்பர்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துக்குங்க. ரொம்ப லாங்லேருந்து போகிறீங்க அப்படின்னா அதிக அமௌண்ட் போட்டு அட்வான்ஸ் போட வேணாம். மினிமம் அமௌண்ட்டுக்கு அட்வான்ஸ் போட்டால் போதும். உங்கள் நண்பர்கள் யாராவது 1035 DI டிராக்டரும் 9 கொத்தும் கேட்டிருந்தால் அவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.